ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு another vlog. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மோமோ நேஷன் கேஃபேன்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று யூடியூப்பில் பார்த்தேங்க. சரி, நம்மளும் போயிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபுட்டு ஆம்பியன்ஸு ஓவரால் எப்படி இருக்குங்கிறத வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் ட்ராவல் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். அண்டு சேனலுக்கு புதுசு அப்படின்னா இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணணும்னு தோணுச்சுன்னா பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நாங்கள் இந்த ரெஸ்டாரண்ட் பார்த்திங்கன்னா யூடியூப்பில் பார்த்து தான் சரி விசிட் பண்ணோம். போனதே ரொம்ப லேட்டு, போய் சேரும் போதே ஒரு 10:30 இருக்கும். கடை நெக்ஸ்ட்டில் மெனு கடை பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் யூடியூப்பில் என்ன டிஷ்ஷஸ் எல்லாம் பார்த்தோமோ அந்த டிஷ்ஷஸ் மட்டும் ஸ்பெசிஃபிக்காக பார்த்து சூஸ் பண்ணி ஆர்டர் பண்ணோம். ஒன்றும் ஜாஸ்தி இல்லை, ஒரு கிறிஸ்பி நூடுல் சூப்பு, அதுக்கப்புறம் ஒரு கார்லிக் ஃப்ரைட் ரைஸு, அப்புறம் ஒரு கோல்டன் ப்ரானு, அதுக்கப்புறம் இதோட சிக்னேச்சர் டிஷ்னு ஒன்று சொன்னாங்க, அதாவது ஃப்ரைடு மோமோஸ் சிக்கன். அது சரி ஆர்டர் பண்ணலாம்னு சொன்னோம். சரி, ரொம்ப பசியாக இருக்குது, ஃபஸ்ட்டு தண்ணி குடிக்கணும்னு பார்த்தா ஒரு ஃபிங்கர் பவுல் கொடுத்துட்டானுங்க. கை கழுவலாம் இடம் இல்லை பாஸ், கரெக்டாக நீங்கள் ஃபிங்கர் பவுல்லையே நீங்கள் கை கழுவிக்கோங்க அப்படின்ட்டாங்க. ஸோ பிளேஸ் ரொம்ப சின்னதாக தான் இருந்துச்சு, பட் தி ஆம்பியன்ஸ் வாஸ் டீசென்ட். அண்ட் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக அந்த கிறிஸ்பி நூடுல் சூப் வந்துச்சு. இருந்த பசிக்கு ஆக்சுவலாக எப்படி போச்சுன்னே தெரில. குவான்டிட்டி இஸ் ஓகே அண்ட் டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாது. இட் வாஸ் டீசென்ட் டேஸ்ட், நல்லா இருந்துச்சு. ரெண்டு ஸ்பூன் உள்ளே போனதுக்கப்புறம் தான் கண்ணே தெரிஞ்சுது. இன்ஃபேக்ட் ஏன்னா அந்தளவுக்கு கொலை பசியில் இருந்தேன்னு வேணால் சொல்லலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு கார்லிக் ஃப்ரைட் ரைஸ் வித் கோல்டன் ப்ரான் வந்துச்சு. இந்த டிஷ்ஷோட டேஸ்ட்டுமே கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. எகெயின் மோசம்னு சொல்ல முடியாது, ஏன்னா கார்லிக் ஃப்ரைட் ரைஸை இதை விட ரொம்ப மோசமாக செய்கிற அளவுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நல்லா இருந்துச்சு, டீசெண்டாக இருந்துச்சு. ஆனால் என்ன இந்த கோல்டன் ப்ரான் அண்ட் கார்லிக் ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் சாப்பிடும் போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம மெரினா பீச்சில் டைட்டானிக் ஃபாஸ்ட் ஃபுட் இருக்குது, அங்கே சாப்பிடும்போது கிடைச்ச அதே டேஸ்ட்டு தான் இங்கேயும் வந்துச்சு. ஒன்றும் ஆஹா ஓஹோன்னு சொல்கிற மாதிரிலாம் பயங்கர டேஸ்ட் இல்லை. இட் வாஸ் ஓகே. அண்ட் ஃபைனலாக இந்த கிறிஸ்பி மோமோஸ், ஃப்ரைட் மோமோஸ் வந்துச்சு. சரி, ஓகே, இது டேஸ்ட் எப்படி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்டு அவ்வளோ ஒன்றும் சூடாக இல்லை, ஓரளவுக்கு சூடாக தான் இருந்துச்சு. பட் இந்த கிறிஸ்பி மோமோங்கிறனால அந்த மாவு ஒன்றும் கொஞ்சம் ராவாக இருந்துச்சுங்க. அவ்வளோ ஒன்றும் ரொம்ப டெலிஷியஸாக ஆஹா ஓஹோங்கிற மாதிரிலாம் இல்லை. கூடவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 ஷார்ட்ஸ் கப்பில் உங்களுக்கு அந்த சாஸ் கொடுக்குறாங்க. தட் வாஸ் ஆல்சோ குட். மொத்தத்தில் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் வித் மோமோ கண்டிப்பாக போங்கன்னு சொல்ல முடியாது, தயவுசெய்து போயிடாதீங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அண்ட் யுவர் ஓன் ரிஸ்க். உங்களோட நேரம் நல்லா இருந்துச்சுன்னா மேபி டிஷ்ஷஸ் இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக கூட இருந்திருக்கலாம். பட் மை சாய்ஸ் வாஸ் ஓகே. ஸோ ஒன்ஸ் அகெயின் தேங்க்யூ மக்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் அகெயின் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.